டியர் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று வந்து நம்ம சிஎன்சி டர்னிங்கோட பேசிக் எம்கோட் லிஸ்ட் பார்த்தோம். இப்போ வந்து சிஎன்சி மில்லிங்கோட எம்கோட் லிஸ்ட்டு பார்க்க போகிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா டர்னிங்க்கும் மில்லிங்க்கும் பெருசாக சேஞ்சஸ் இருக்காது. பேசிக் பார்த்திங்கன்னா நம்ம M00 ப்ரோக்ராம் ஸ்டாப், அது அதே மாதிரி தான். M01 ஆப்ஷனல் ஸ்டாப், இது அதே மாதிரி தான். M03 மெயின் ஸ்பிண்டில் ஃபார்வேர்ட் ஆன், M04 மெயின் ஸ்பிண்டில் ரிவர்ஸ் ஆன், M05 ஸ்பிண்டில் ஸ்டாப், M08 கூலண்ட் ஆன், M09 கூலண்ட் ஆஃப். அடுத்து பார்த்திங்கன்னா ஸ்பிண்டில் ஓரியன்டேஷன் M19, M30 ப்ரோக்ராம் மெயின்டெனன்ஸ் ரிவைண்ட், M45 M42 M45 ஹை கியர் லோ கியர் சேஞ்ச், M98 சப் ப்ரோக்ராம் கால், M910 10 to மெயின் ப்ரோக்ராம். இதில் இருக்கிற ஆப்ஷன் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டுக்கு இப்போ காமனாக யூஸ் பண்ணுவோம். அடுத்து எக்ஸ்ட்ரா வரும்னு பார்த்தீங்கன்னா த்ரூ கோல்னு ஒன்று யூஸ் பண்ணுவோம். விஎம்சி ஹெச்எம்சியில் பார்த்தீங்கன்னா த்ரூ கோல்னு யூஸ் பண்ணுவோம். அது பார்த்தீங்கன்னா M07 M26 M88 3 வேரியண்ட் யூஸ் பண்ணுவோம். அதாவது மெஷினை பொறுத்து மாறும். இதில் அடிஷ்னல் பார்த்தீங்கன்னா எம் கோடில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் டிஃப்ரென்ஸ் வரும். பேசிக் எல்லாமே எம் கோடில் எல்லாமே டர்னிங்க்கு மில்லிங்க்கு எல்லாமே ஒரே மாதிரி தான் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜி கோட் லிஸ்ட்டை பற்றி அடுத்த வீடியோவில் இது தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ.